Class 10th Maths, Chapter 8, Statistics and Probability. Exercise 8.4 and question number 1. பயிற்சி 8.4 கணக்கு எண் 1 என்ன கொடுத்துருக்கான் பாருங்கள். If P of A is equal to 2/3, P of B is equal to 2/5, P of A union B is equal to 1/3, then find P of A intersection B. The P of A, P of B, P of A union B, P of A intersection B, இந்த நாலுமே வர்ற மாதிரி நமக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன ஃபார்முலா பாருங்களேன். P of A union B is equal to P of A plus P of B minus P of A intersection B. P of A union B is equal to P of A plus P of B minus P of A intersection B. P of A union B என்ன கொடுத்துருக்காங்க கொஸ்டினில் 1/3. P of A என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள் 2/3. P of B என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள் 2/5 minus P of A intersection B. சரி, இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? நம்ம இந்த P of A intersection B கண்டுபிடிக்கணும். அப்போ அதை இந்த சைடு மாற்றிடுமா? ஒரு டேமை ரைட் ஹேண்ட் சைட்லேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடோ இல்லை லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேருந்து ரைட் ஹேண்ட் சைடோ சேஞ்ச் பண்ணும்போது இந்த சைனை சேஞ்ச் பண்ணணும். சரியா? மைனஸ் P of A intersection B இந்த சைடு மாறும்போது எப்படி வரும் பாருங்கள், ப்ளஸ் P of A intersection Bயாக மாறும். ஆல்ரெடி இங்கே 2 டேம் அப்படி இருக்குது. அந்த 2 டேமுக்கு நம்ம என்ன இல்லை சேஞ்ச் பண்ணல. இந்த நம்பர் இந்த சைடு மாற்றியாச்சு. மைனஸ்னால் ப்ளஸ்ஸாக மாறிடும். இந்த ப்ளஸ் 1/3 எங்கே போகும்போது என்ன வரும்? மைனஸ் 1/3. ப்ளஸ் 1/3 போகும்போது என்ன ஆகும்? மைனஸ் 1/3. இப்போ இதை கொஞ்சம் மாற்றி எழுதிக்கிறோமா பாருங்கள். 2/3 மைனஸ் 1/3 ப்ளஸ் 2/5. என்ன பண்ணியிருக்கேன்? இந்த 2 டேமுக்கு டினாமினேட்டர் சேம் மார்க்ஸோ பக்கத்தில் எழுதிக்கிட்டேன். சின்ன கிளாஸை சொல்லி கொடுத்துருப்பாங்க. சேம் டினாமினேட்டர்னால் நியூமரேட்டர் ஆடோ இல்லை சப்ராக்டோ பண்ணிக்கலாம். சரியா? அப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த முதல் 2 டேம் இங்கே 3 இருக்கா? அப்போ 2 மைனஸ் 1. அப்போ 2ல் 1 சப்ராக்ட் பண்ணால் 1 தானே கிடைக்கும். இப்போ 1/3 ப்ளஸ் 2/5. இப்போ எல்சிஎம் எடுக்கலாமா? எல்சிஎம் எடுத்து நம்ம டைத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா 2 ஃப்ராக்ஷன் தான் இருக்குது. கீழே டினாமினேட்டர் ரெண்டுமே என்ன இருக்குது? ப்ரைம் மெம்பர்ஸாக இருக்குது. ஸோ அப்படி கிராஸ் மல்டிப்ளை பண்ணிடலாம். இந்த 5 இங்கே போட்டு கொண்டு போயிருமா? 5 × 1 5, 3 × 2 6. கீழே உள்ள 2 டினாமினேட்டர் மல்டிப்ளை பண்ணி போட்டுக்கணும். 3 5 சார் 15. அப்போ என்ன கிடைக்கும் பாருங்கள், 11/15. இதான் என்னது? P of A intersection Bயோட வேல்யூ. திரும்பியும் சொல்கிற பாருங்கள். P of A union Bக்கு என்ன ஃபார்முலா? P of A plus P of B மைனஸ் P of A intersection B. அப்படியே அப்ளை பண்ணியாச்சு. இந்த மைனஸ் டைம் இந்த சைடு போகும்போது ப்ளஸ்ஸாக மாறிடும். இந்த ப்ளஸ் அந்த சைடு போகும்போது மைனஸாக மாறிடும். இங்கே நான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். சேம் டினாமினேட்டரை பக்கத்தில் பார்த்து எழுதிக்கிட்டேன். சேம் டினாமினேட்டராக நியூமரேட்டர் சப்ராக்ட் பண்ணிடலாமா? ஸோ நெக்ஸ்ட்டு கிராஸ் மல்டிப்ளை. 5 × 1 5, 3 2 சார் 6. டினாமினேட்டரை மல்டிப்ளை பண்ணணும். 3 5 சார் 15. 5 + 6 11. தென் P of A intersection B is equal to 11/15. Thank you.